இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் அபவுட் வேர்ல்டு. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அல்பட்ரோசஸ். இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் பெரும்பாலும் கடற்கரை பக்கம் தான் பார்க்க முடியும். இதை பற்றி உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். இது பறக்கும் போதே இதனால் தூங்க முடியும். ஆமாங்க, இது பறக்கும் போதே இதனால் தூங்க முடியும். இது இன்னும் சயின்டிஃபிக்காக இது எதனால் தூங்குது அதனால் கண்டுபிடிக்க முடியலை. இது கடற்கரை மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது கடவுள் வர ஒரு குறை, அதனால தான் இது பறந்துகிட்டே தூங்குது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் உங்களுக்கு தெரியணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.